ரீசெண்டாக பிலிப்பைன்ஸ்க்கு வந்த 6.9 மேக்னிடியூட் எர்த்குவேக்ல 72+ டெத்ஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி கடந்த காலங்கள்லயும் நிறைய எர்த்குவேக்ஸ் பிலிப்பைன்ஸ்க்கு வந்து நிறைய டெத்ஸும் ஆயிருக்கு. பசிபிக் ஓஷன்ல 40,000 கிலோமீட்டர்ஸ்க்கு ஒரு நீளமான வளைவுப்பகுதி இருக்கான். அந்த வளைவுப்பகுதியில் அடிக்கடி நில அதிர்வும் எரிமலை வெடிப்பும் ஏற்படுன்றாங்க. அந்த ஏரியாவுக்கு பேரு த பசிபிக் ரிங் ஆஃப் ஃபயர் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஏரியாவுக்கு மேல பிலிப்பைன்ஸ் இருக்கிறதுனால தான் பிலிப்பைன்ஸ்க்கு அடிக்கடி எர்த்குவேக்ஸ் வருது. பிலிப்பைன்ஸ்க்கு அடியில் இருக்க பிலிப்பைன் பிளேட் வந்து யுரேஷியன் பிளேட்டுக்கு கீழே போகும்போது ஒரு விதமான உராய்வு ஏற்படுது. அந்த உராய்வினால எர்த்தோட கிரஸ்ட் வந்து பெண்ட் ஆகி ஸ்னாப் ஆகுது. அதனால மிக சக்தி வாய்ந்த எர்த்குவேக்ஸ் வந்து கிரியேட் ஆகுது. இந்த டெக்டானிக் ஆக்டிவிட்டி வந்து அந்த கண்ட்ரியில எர்த்குவேக்ஸ் மட்டும் இல்லாம அதிகப்படியான ஆக்டிவ் வால்கனஸையும் கிரியேட் பண்ணுது. இந்த சம்பவத்தால பிலிப்பைன்ஸ்ல டெய்லியுமே லேசான நில அதிர்வு இருந்துட்டே இருக்கும்ன்றாங்க. எனிவேஸ் இந்த வாட்டி வந்த எர்த்குவேக்ல நிறைய மக்கள் இறந்திருக்காங்க. நிறைய பேருக்கு இன்ஜுரிஸும் ஆயிருக்கு. நிறைய ப்ராப்பர்ட்டி டேமேஜஸும் ஆயிருக்கு. அதே மாதிரி நிறைய கண்ட்ரிஸ் வந்து அவங்களுக்கு ஹெல்ப்பும் பண்ணிட்டு இருக்காங்க.